ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தச்சு டெக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்லேயே நம்ம சளிக்கும் இருமலுக்கும் வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி ஒரு மருந்து தயாரித்து குணமாகலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ஒரு கற்பூரவள்ளி இலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம், மிளகை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக இருந்தால் கூட இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சிட்டிக்கை. அப்புறம் லெமன் சாறை ஒரு அரை லெமனை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி நான் எடுத்திருக்கேன். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். நம்ம இப்போ மருந்து தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. வச்சுருந்த ஒரு கிளாஸ் தண்ணியை இந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துட்டேன். இப்போது நம்ம சொன்ன அளவுலேயே எல்லா பொருளையும் இந்த தண்ணியில் போட்டுடலாம். இப்போது நான் சொன்ன அளவுலேயே எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கொஞ்சம் கலக்கிக்கலாம். நீங்கள் வெத்தலை இருந்தால் கூட இதை வந்து நீங்கள் வெத்தலை சேர்த்துக்கலாம். ஒரு வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி கிடைக்கலன்றதுனால நான் இது வரைக்கும் செய்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த கஷாயம் வந்து மார்கழி மாதம் குளிர்ன்றதுனால ரொம்ப எல்லாருக்குமே வந்து கோல்டும் இரும்பலும் ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த எல்லா சாரும், அந்த இலையோட சாறு, சீரகம், மிளகெல்லாம் சேர்ந்து அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கி இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இதை வடிகட்டி ஒரு கிளாஸில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் போல் கொடுங்க. இதே பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் நார்மல் டீ எப்படி குடிப்பீங்களோ அந்த மாதிரி டீ அளவுலேயே குடிக்கலாம். உங்களுக்கு நல்லா இருக்கும். உடனே வந்து கோல்டும் காஃபும் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போது நம்மளோட கஷாயம் மருந்து ரெடி ஆகிடுச்சு. வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இதிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய லெமன் அரை டீஸ்பூன், ஒரு அரை பழத்தை புழிஞ்சதை இதில் ஊற்றிக்கலாம். லெமன் சாரை ஊற்றிட்டு உடனே குடிச்சிடுங்க. கோல்டுக்கு காஃபுக்கு ரொம்ப ரிலீஃப் ஆகிடும். உடனே குணமாகும். உங்களுக்கு லெமன் சாரை ஊற்றிட்டு சூடு ஆறின பிறகு குடிக்கலான்ட்டு நீங்கள் வச்சுருக்காதீங்க, உடனே குடிச்சிடுங்க. இந்த மாதிரி மருந்தை வீட்லேயே நீங்கள் தயாரித்து நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருமல், சளி எல்லாம் உடனே குணமாயிடும். நீங்கள் வீட்டில் இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஷாயம் உடனே உங்களுக்கு வந்து இருமலுக்கும் சளிக்கும் குணப்படுத்தக்கூடிய அருமையான மருந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு இந்த கஷாயம் வந்து கசப்பாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ சேர்த்து நீங்கள் குடிங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மருந்தை நீங்களும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற அளவுலேயே பொருட்களை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே உங்களுக்கு கோல்டும் இருமலும் சரியாயிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மை சேனல். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தச்சு டெக். தேங்க்யூ.